ஹாய் எவ்ரிஒன். இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறோன்னா ஆசிட் ரெயின், அதாவது அமிலமழை. இது எங்கே பேஞ்சிருக்கு, இது வரைக்கும் எந்தெந்த இடத்துல பேஞ்சிருக்கு, எதனால் பெய்யுது, இது பேஞ்சதுக்கப்புறம் இதோட பாதிப்பு என்ன அப்படிங்கிற ஒரு முழு தொகுப்பை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்கணும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்கள் பார்த்துருக்குறது அக்தர் விஷயம், நான் உங்கள் அக்தர். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆசிட் ரெயின் அப்படின்னா அமில மழைன்னு சொல்லிட்டு நம்ம தமிழில் சொல்லுவோம். இது எப்படி பெய்யுது அப்படிங்கிறதுக்கு பார்க்குறதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி இது எங்கெல்லாம் பேஞ்சிருக்கு அப்படிங்கிற அந்த இடத்த ஒரு லிஸ்ட்டு பண்ணி பார்த்துருவோம். நார்த் ஈஸ்டர்ன் யுனைடெட் ஸ்டேட்ஸ் அந்த இடத்துல, அதுக்கடுத்து நார்த்து யூரோப், இந்தியா, சைனா போன்ற இடங்களில் இது வரைக்கும் பேஞ்சிருக்கு. இது முதல்ல அமிலமழை எந்த இடத்துல ரெக்கார்ட் செய்யப்பட்டிருக்கு, இந்த உலகத்துலேயே முதல்ல எங்கே பேஞ்சிச்சுன்னா 1960ஆம் வருடம் நார்த் அமெரிக்காவில் ஹப்பர்ட் ப்ரூட் அப்படிங்கிற ஒரு இடத்துல பேஞ்சிருக்கு. இந்தியாவில் இது வரைக்கும் முதல்ல எங்கே இந்த அமிலமழை பேஞ்சிருக்குன்னா 1974 சேம்பர், அதாவது பாம்பே சிட்டியுடைய ஒரு முக்கியமான இண்டஸ்ட்ரியல் ஏரியா, அந்த இடத்துல தான் முதலாக இந்தியாவில் அமிலமழை பேஞ்சிருக்கு. சரி, இந்த அமிலமழை முதல்ல எப்படி உருவாகுது அப்படிங்கிற பார்த்தா அதுக்கு முதல் காரணம் நம்ம மட்டும்தான், வேறு யாருமே கிடையாதுங்க. இப்போது நம்மளோட பொல்யூஷன், ஏர் பொல்யூஷன் நடக்குதுல்ல, இது ஃபஸ்ட்டு டைரெக்டாக ஓசோன் லேயரில் தான் போய் ப்ராப்ளம்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். ஆனால் இதில் கெமிக்கல் ரியாக்ஷனுடைய ஸ்மோக்லாம் இருக்குது பாருங்கள். இந்த கெமிக்கல் ஃபேக்ட்ரிஸ், இண்டஸ்ட்ரீஸ், அதுக்கடுத்து காப்பர் ஃபேக்ட்ரிஸ், நம்ம வெஹிக்கல்லேருந்து வர ஸ்மோக்கு, இது போன்ற ஸ்மோக்கில் உள்ள கெமிக்கல் லெவல் எந்த ஒரு மாறுதலும் ஆகாத வரைக்கும் இந்த மேகத்தை தாண்டி ஓசோன் லேயரில் ப்ராப்ளம் அந்த மாதிரி சொல்லி நம்ம இதுக்கு முன்னாடி பொல்யூஷன் இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இந்த மேகம் எதுலேருந்து உருவாகுன்னு சொன்னோம், கடல் நீர்லேருந்து எவாப்ரேட் ஆகி மேகமாக உருவாதுன்னு சொல்லி ஏற்கனவே பார்த்துருப்போம். ஆனால் இப்போ இந்த ஸ்மோக்லாம் போகுதில்ல, இந்த ஃபேக்ட்ரிஸ், கெமிக்கல் ஃபேக்ட்ரிஸ்லேருந்து வர ஸ்மோக்கில் உள்ள கெமிக்கல்ஸ்னால் இந்த மேகத்தில் உள்ள சில கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்குது. என்னென்னா சல்ஃபரிக் ஆக்சைடும் நைட்ரஜன் ஆக்சைடும் அந்த பிஹெச் லெவல்லேருந்து அதோடைய அளவு மாறுபடக்குள்ளே இந்த மேகத்துக்குள்ளேயே ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்குது. இதன் காரணமாக தான் ஆசிட் மழை, அதாவது அமில மழை பெய்யறதுக்கான காரணமாக ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. இந்த அமில மழை பேஞ்சால் அந்த இடத்துல எந்த மாதிரியான பாதிப்புகள்லாம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இப்போ இந்த அமிலமழை பெய்யக்குள்ளே அங்கே மனுஷங்க இருந்தாங்கன்னா ஒன்றுமே கிடையாதுங்க. ஒரு ஆசிட் நம்ம மேலே ஊற்றினா எந்த மாதிரியான ஒரு ரியாக்ஷன் நடக்கும், நம்ம மேலே வெந்து போயிடுவோம். வெந்து போய் தோல்லாம் சுருங்கி இன்னும் இறந்து போகிறதுக்கான வாய்ப்பு கூட அதிகம். இப்போது ஒரு அமில மழை தொடர்ந்து பேஞ்சிக்கிட்டு ஆசிட் நம்ம மேலே பேஞ்சிக்கிட்டு இருந்தால் அது எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். அந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்துங்க. அந்த இடத்துல அதாவது விஷவாயு தாக்கு நடத்துகிறத விட வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. விஷவாயு தாக்குதல்னால் என்னென்னா, இப்போ நம்ம சுவாசிக்கிற காற்றுலேயே விஷம் கலந்துரும். இந்த கெமிக்கல் சுவாசம் இருக்குல்ல, அது எவாப்ரேட் ஆகிறதுனால விஷவாயு தாக்குதலுக்கும் அந்த இடத்துல பாதிப்புக்கும் வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த விஷவாயுவை நம்ம சுவாசிக்கிறதுனால அதில் உள்ள ஆசிட் தன்மை நம்ம நுரையீரலுக்கு போகிற மூச்சுக்குழாயை அரிச்சு எடுத்துரும். அந்த மூச்சுக்குழாயை அரிச்சிடுச்சுன்னா நம்ம ஹார்ட்டுக்கு போகிற ஆக்சிஜன் போய்டும், நம்ம உள்ளுறுப்புலேருந்து எல்லாமே அரிச்சு எடுத்துருவாங்க இந்த ஆசிடு. இப்போ மனுஷங்க மேலே விழுந்தால் என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்கள். இதே காடுகள் பக்கத்தில் இந்த அமிலமழை பேஞ்சிச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு காட்டுத்தீ நடந்து முடிஞ்சதுக்கான சூடுகள் மட்டும்தான் இருக்கும். மொத்த காடுமே, அந்த பேஞ்ச இடத்துல உள்ள மொத்த காடுமே ஃபுல்லாக சேதமாயிடும். அந்த மாதிரியான ஒரு நிலை. இது மட்டும் இல்லாமல் இந்த விஷவாயுவை பற்றி பேசக்குள்ள இந்த உரியடி 2ல் கூட, அந்த படத்தில் கூட காட்டியிருப்பாங்க. இந்த விஷவாயு அந்த ஃபேக்ட்ரியில் உள்ள கெமிக்கல் லீக் ஆகக்குள்ள அந்த ஊர் மக்களுக்கே அது பாதிப்பு ஏற்படுத்தலாம். கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு பாதிப்பை இந்த அமிலமழையால் ஏற்படுத்த முடியும். எத்தனையோ உயிர்கள் போகிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. இப்போ ரீசண்டாக இந்த இலங்கைக்கு பக்கத்தில் கூட எக்ஸ்பிரஸ் பேர்ல் அப்படிங்கிற ஒரு கப்பல் விபத்துக்குள்ளாச்சு கடலில். அது அதில் உள்ள கெமிக்கல் எவாப்ரேஷனால் கண்டிப்பாக அந்த பகுதிகளில் அமிலமழை பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது என்னன்னு கன்ஃபார்மாக கூட சொல்ல, ஆனால் வாய்ப்பு இருக்குது அந்த சைடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது நம்மளுக்கு கவர்மெண்ட் முன்னாடியே எச்சரிக்கை பண்ணிடும். இப்போ இருக்கிற தொழில்நுட்பத்து மூலயமா எச்சரிக்கை பண்ணிடும். நம்ம காத்துக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ நம்ம சைடில் அதிகமாக எப்பயாவது பெய்கிறது தாங்க இந்த ஆசிட் மழை. ரெகுலராக வர்றது கிடையாது, எப்பயாவது பெய்கிறது தான். ஆனால் அதுலேருந்து நம்ம தற்காத்து கொள்ள வேண்டியது ரொம்பவே அவசியமாக இருக்குது. இந்த ஆசிட் மழையோட வெரைட்டி என்ன? கண்டிப்பாக நம்ம ஊரில் மழை பெய்கிற மாதிரி தான் பெய்யுமானா கண்டிப்பாக கிடையாது. ஸ்னோ இருக்குல்ல, பனி பெய்யுதுல, அந்த பனியிலையும் உண்டு. ஃபாக் இருக்குல்ல, அந்த பனி மூட்டம், அது இந்த பனி பெய்கிறது வெள்ளை பனி பெய்யுது பாருங்கள், அதுலேயுமே நம்மளுக்கு ஆசிட் வரதான் இருக்குது. இந்த நம்ம ஊர் சைடு கிடையாது, இந்த ஹிமாச்சல் பிரதேஷ் அந்த சைட்லலாம் பனி பெய்யுதுல, அதில் கூட. இப்போ நம்ம ஊர்லனா இந்த நார்மலாக ரெயின் வரா மாதிரி தான் வரும்.
ஆசிட் மலைங்கிறது. இதாங்க நம்ம வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. தேங்க்யூ.